வணக்கம், நான் உங்கள் உமாஜி பேசுகிறேன். இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன்னாக்கா, இப்போ ரொம்ப நடைமுறையில் என்ன பிரச்சனையாக இருக்குதுன்னாக்கா, தொற்று வியாதி, சளி, காய்ச்சல், ஜுரம், இருமல் இது எல்லாமே இருக்குது. இது எல்லாத்தையுமே ஒரே ஒரு ஈஸியாக இந்த முத்திரை செய்கிறது மூலயமா நம்ம சரி பண்ணிடலாம். இந்த முத்திரைக்கு பேர் லிங் முத்ரான்னு சொல்லிட்டு, இது எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்கிறேன். உங்கள் 2 கையையும் ஒன்றா கோர்த்துக்கங்க. கோர்த்துட்டு இடது கட்டை விரல் நேராக நிற்கணும். வலது கட்டை விரல் அதை அப்படியே சுற்றி வச்சுக்கணும். இந்த மாதிரி மட்டும் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கிட்டா போதும். இந்த மாதிரி செய்கிறதால உங்களுடைய சளி, ஜுரம், காய்ச்சல், இருமல் எல்லாமே சரியாக போயிடும். அதுவும் இல்லாமல் நீங்கள் வெளியூருக்கெலாம் போகிறீங்கன்னாக்கா, அப்போ பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது கூட நீங்கள் கையை ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஊரில் இருக்கிற ஒரு தொற்று வியாதியெல்லாம் உங்களை எதுவும் அண்டாது. இது ஒரு எளிமையான முறை. இப்போ நிறையா பேருக்கு சீசனில் இது இருக்குது. நிச்சயமாக இதை செஞ்சு பாருங்கள். இந்த ஒரு முத்திரை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நன்றி.